சர்ச்சைக்கு பேர் போன நம்ம ஜெயை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம நியூஸ். என்னன்னு கேட்குறீங்களா? சினிமாவிலும் சரி, சொந்த வாழ்க்கையிலும் சரி, இப்போ சமீப காலமாக நம்ம ஜெயை வந்து சர்ச்சையில் சிக்கிட்டே இருக்கார். இப்படி தான் போன வருஷம் செப்டம்பர் மாதம் பார்த்திங்கன்னா தன்னோட காரை வந்து ஒரு பாலத்தில் குடிபோதையில் அடித்ததில் சர்ச்சையில் மாட்டினார். அப்போ போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்லலாம் போய் விளக்கம் கொடுத்துட்டு தன்னோட லைசன்ஸ் வந்து ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணுற லெவலுக்கு போயிட்டார். சரி, அதுக்கப்புறம் சர்ச்சை இல்லைன்னு நினச்சிங்கன்னா, நேற்று நைட் என்னென்னா ஒரு கார் வேகமாக சென்னையில் வந்து பெரியமேடுன்ற ஒரு பகுதியில் வந்துட்டுருக்கு. உடனே டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காரை நிப்பாட்டி சோதனை போடும்போது வழக்கம் போல் நம்ம ஜெய் வந்து காருக்குள்ளே இருந்திருக்காரு. சரி, ஃபைன் போட்டு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்ச போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. ஏன் இவரை வச்சே ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒன்று. உடனே மேலிடத்துல ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அங்கேருந்து க்ரீன் சிக்னல் வந்துருச்சு. உடனே நம்ம ஜெயை வச்சு ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஏற்படுத்திட்டாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இன்னொரு சவுண்ட் கொடுங்க சார், சவுண்ட் கொடுங்க. பாருங்க, இங்கே பாருங்க தர ப்ளீஸ் ரெக்கார்ட். இந்த மாதிரி நீங்கள் சவுண்டு அதிகமாக வச்சிங்கன்னா முதல்ல வந்து டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் பிடிப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி மீட்டிங் அப்புறம் இந்த மாதிரி எவ்வளோ பெரிய சவுண்டு வந்தாலும் முதல்ல அவங்க கார் சீஸ் பண்ணணும். அதான் இன்னையோட மீட்டிங். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சவுண்ட் வச்சுட்டு போனீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் அண்ட் பேர்ட்ஸ் அண்ட் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாருமே டேமேஜ் பண்ணும். அதனால் இந்த மாதிரி சவுண்டு யாரும் வச்சுட்டு வரக்கூடாது. ஸோ இனிமேல் யாராச்சும் இந்த மாதிரி சவுண்டோட வந்தீங்கன்னா ஃபஸ்ட் விஷயம் சீஸ் தான். கரெக்ட் சார்? ஃபஸ்ட் விஷயம் சார். தேங்க்யூ ஸோ மச். இதுக்கப்புறம் இந்த சவுண்ட் யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது. அதான் எங்களோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஸோ எல்லாருமே வந்து ப்ளீஸ் பப்ளிக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். கொஞ்சம் கரெக்டான விஷயங்களை மெயின்டைன் பண்ணுங்கள். தேங்க்யூ. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த வீடியோ மூலமாக அவர் செய்ய வச்சிருக்க சூழ்நிலை. இனிமேல் அவர் எந்த சர்ச்சையிலும் சிக்க மாட்டாருன்னு நம்ம நம்புவோம். வணக்கம்.